வணக்கம். அரசு உயர்நிலைப் பள்ளி ஊராங்கனி. இது காற்றால் இயங்கும் வாகனம். இந்த வாகனத்தை பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு எந்த ஒரு தீமையும் நிகழாது. இதற்கு பெட்ரோல், டீசல் வாங்கும் பணத்தை மிச்சப்படுத்தலாம். நாம் மின்சாரத்தையும் குறைக்கலாம். இதன் மூலம் நாம் காற்றால் இயங்கும் வாகனம் பயன்படுத்தலாம். இந்த காற்றால் இயங்கும் வாகனம் நாம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். நமக்கு எந்த ஒரு தீங்கும் விளையாது. நமக்கு எந்த ஒரு மாசுபாடும் நிகழாது. நாம் பிற்காலத்தில் இந்த வாகனத்தை பயன்படுத்துவதன் மூலம் பெட்ரோல், டீசல் ஆகும் செலவை குறைக்கலாம். நமது நாட்டில் இந்த வாகனத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துக. இதனால் நமக்கு பெட்ரோல், டீசல் விலையும் குறையும். நாம் இந்த பணத்தை மீண்டும் மீண்டும் மிச்சப்படுத்தி வேறு எந்த ஒரு செயலுக்கும் நாம் பயன்படுத்தலாம். நன்றி.